ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, அதாவது ஃபேன் வைண்டிங் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வைண்டிங்கில் வந்து ஸ்டார்டிங் காயிலில் வந்து 2 ஒயர் வரும், ரன்னிங் காயிலில் 2 ஒயர் வரும். இது அப்படியே வந்து டேரெக்டாக கனெக்ஷன் பண்ணி ஃபேனில் எடுத்துருப்பாங்க. சில பேர் வந்து நம்மள்ட்ட கேட்குற கேள்வி, அதுலேருந்து 4 ஒயர் இருக்குங்க, நீங்கள் 3 ஒயர் தான் சொல்லிடுறீங்க அப்படிங்கிறத, அதை காமனாக எப்படி பண்ணுறது, அது எப்படி ஒயர் கனெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறதான் முழுமையாக ஒரு வீடியோவில் வந்து ஒரு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் கிளிக் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுதான் ஃபேன்னு வச்சுங்க. ஏற்கனவே இது வந்து கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்கிறது உள்காயில், அதாவது அதில் உள்ளே சுற்றிருப்பாங்க, அது ஸ்டார்டிங் காயில். அடுத்து வந்து ரன்னிங் காயில் வந்து வெளியில் இருக்கிறதா ரன்னிங் காயில். இது ரெண்டையும் எப்படி காமன் பண்ணி, இல்லை 4 ஒயரும் மேலே வந்துட்ட பிறகு அதை எப்படி நம்ம காமன் பண்ணுறது அப்படின்னு டெஸ்ட் கிளாம்பு வச்சு செக் பண்ணலாம். மேலே வந்தால் இல்லை நம்ம இப்போ காயிலே இருக்குது, அது எப்படி கனெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் முழுமையாக வீடியோவில். அதாவது ஸ்டார்டிங் காயிலில் வந்து ஒரு எண்டை விட்டுருங்க, ரன்னிங் காயிலில் ஒரு எண்டு விட்டுருங்க. மீதி வந்து ரன்னிங் காயிலில் ஒரு எண்டும் ஒரு ஸ்டார்டிங் காயிலில் ஒரு எண்டும் ரெண்டையும் காமன் பண்ணணும். அவ்வளோதான். அது ரெண்டையும் இணைச்சி விட்டால் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து அம்புக்குறி போட்டிருக்க மாதிரியே தான் மெத்தடு, வேறு எதுவும் அதில் ஒரு மெத்தட் கிடையாது. இப்படி தான் நம்ம மேலே வந்து ஒயர் வந்துடும். அதாவது ஃபேனுக்கு மேலே வந்து ஒயர் இப்படி தான் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஃபிட் பண்ணோம் அப்படிங்கிறதான் முழுசாக வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ மேலே வந்து இப்போ 4 ஒயர் வந்தாலும் இப்படி தான் காமன் பண்ணிக்கணும். இல்லை 3 ஒயர் தான் வருது, இந்த 3 ஒயரை எப்படி நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ இதை பார்த்தாச்சு. அடுத்த இமேஜை பார்க்கலாம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஃபேனு. இந்த ஃபேனில் வந்து 3 ஒயர் தான் இருக்கும். அது 3 ஒயர் என்னென்ன ஒயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரன்னிங் ஒயரிங் இருக்கும், ஸ்டார்டிங் ஒயர் இருக்கும், காமன் ஒயரிங் இருக்கும். இது 3 தான் இருக்கும். அதுக்கு பட்சம் வேறு எதுவும் இருக்காது. இந்த 3ஐயும் வந்து நம்ம எப்படி கனெக்ஷன் பண்ணணும், அதாவது சில பேர் பண்ணுவாங்க, அந்த கெப்பாசிட்டரில் எந்த ஒயர் கொடுக்கணும், அடுத்தது பேஸ் நியூட்ரலில் எந்த ஒயர் கொடுக்கணும், காமனாக எந்த ஒயர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சில பேர்த்துக்கு டவுட் உடையுது. அதுதான் நம்ம முழுசாக வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சுவிட்ச் போர்டிலேருந்து எப்படி நம்ம வரணும், சுவிட்ச் போர்டிலேருந்து கனெக்ஷன் பண்ணுறது. அடுத்த மெத்தடை வந்து காமனாக எப்படி அது ஒயர் கொடுக்கணும், சுவிட்ச் போர்டிலேருந்து ரெகுலேட்டருக்கு எப்படி போகணும், ரெகுலேட்டர்லேருந்து ஃபேனுக்கு எப்படி கொண்டு வரணும், ஃபேன்லேருந்து அந்த கெப்பாசிட்டர்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ சுவிட்ச் போர்ட்லேருந்தே பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நான் 5 ஆம்ஸ் சுவிட்சு ஒன்று எடுத்திருக்கேன், அடுத்து வந்து ரெகுலேட்டர் எடுத்திருக்கேன், அடுத்து வந்து ஃபேனு. இதுதான் இப்போ நமக்கு தெரியுது. இந்த ஃபேனில் உள்ள கனெக்ஷன் கொடுக்குறது வந்து கெப்பாசிட்டர், அதாவது 2.5 கெப்பாசிட்டர் ஒன்று எடுத்துக்கங்க. அடுத்து வந்து இதோட கனெக்டர். ஓகேங்களா? இவ்வளோ தான் அதில் முழுமையாக ஒரு வீடியோ. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வேறு எதுவும் அதில் இல்லை. இதை மட்டும் உங்களுக்கு இப்போ ஒரு டயக்ராம் மாரி போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்த இமேஜில் வந்து உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3 ஒயர் இருக்கும். அந்த ஃபேனில் 3 ஒயர் இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு தெரியும் 3 ஒயர் தான் இருக்கும். 4 ஒயர் இருந்தால் தான் அதை எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். 3 ஒயர் இருக்கிறது நல்லா பார்த்துங்க. இப்போ பேஸ் நியூட்ரல் தானே எடுத்துருக்கேன். 3 ஒயர்னால் ரன்னிங் ஒயரு, காமன் ஒயரு, ஸ்டார்டிங் ஒயர். இதுதான். ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயரை வந்து ஒரு ஒயர் எடுத்து ஒரு கனெக்டரில் வந்து கொடுத்துருங்க. அதிலே கெப்பாசிட்டர் ஒரு ஒயர் எடுத்து வந்து கனெக்டரில் கொடுத்துருங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ வந்து ஸ்டார்டிங் ஒயரும் ஒரு கெப்பாசிட்டர் ஒயரும் ஒன்று. ஓகேங்களா? இப்போ அது கொடுத்துட்டிங்க. அடுத்து வந்து காமனை வந்து நம்ம கீழே கொடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா காமன் கீழே கொடுக்க போகிறோம். இப்போ நல்லா உங்களுக்கு ட்ராயிங் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கணும் அதே மெத்தட் தான். அதுக்கு தான் உங்களுக்கு கலராக அவங்க அமைச்சிருக்கேன். அடுத்து நியூட்ரல் வந்து தான் அந்த காமன் ஒயரும் நியூட்ரல் ஒயரும் அதில் ஜாயிண்ட் ஆகணும். அதையும் பாருங்கள். நியூட்ரல் ஒயரும் காமன் ஒயரும் ஜாயிண்ட் ஆகிட்டு, இப்போ பேஸ் வந்து நம்ம சுவிட்ச் போர்டுக்கு எப்பயும் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுமாரி பேஸ் லைன், அதாவது கரண்ட்டை வந்து அதில் கொடுத்துருவோம். அடுத்து கீழே இருந்து இதுக்கு ரெகுலேட்டர்லேருந்து மேலே வந்து ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொடுக்கணும். சென்டரில் இதில் கொடுக்கக்கூடாது. சென்டரில் அதில் எம்டியாக தான் இருக்கும். சென்டரில் கொடுக்கக்கூடாது. நான் இப்போ டயக்ராம்ங்கிறதுனால உங்களுக்கு இப்படி போட்டு காமிச்சிருக்கேன். இவ்வளோ தான் இதில் ஒரு முழுமையான வீடியோ. மற்றபடி இதில் பெரிய விஷயங்களே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.